உரையாற்றிய நம்முடைய காவல்துறை உதவி ஆய்வாளர்களுக்கும் திருப்பால் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய அன்பான மாணவ செல்வங்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போதைப் பொருள் பழக்கம் இப்பொழுது நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருகிறது. சிறுவர் முதல் பெரியவர் வரை இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாவது மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது. நம்முடைய பொருளாதாரம் வளர்ச்சி குறைந்து கொண்டே வருகிறது. சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டு வருவது பெரும் கவலையை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு சில பொருட்களை போதைப் பொருட்களை எவ்வாறு பழகிறார்கள் என்று சொன்னால், ஒரு முறை நாம் பழைத்தான் பார்ப்போம் என்று நினைக்கிறார்கள். பின்னர் அந்த போதைப் பொருட்களை அடிமையாகி விடுகிறார்கள். அதிலிருந்து விழவே முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த போதைப் பொருட்களுடைய பழக்க வழக்கங்கள் யாரும் நாம் அடிமையாகிவிடக்கூடாது என்பதற்காக ஒரு சில விழிப்புணர்வு வாசகங்களை சொல்ல இருக்கிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு மதுவிலக்கே சிறந்த வழி. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு மதுவிலக்கே சிறந்த வழி. மனிதனாய் வாழ்வதற்கு போதை தரும் மதுவை ஒழித்துவிடு. மனிதனாய் வாழ்வதற்கு போதை தரும் மதுவை ஒழித்துவிடு. மரணத்தை ஏற்படுத்தும் மதுவை நம் வாழ்வில் ஒதுக்கி வைப்போம். மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. மனிதனை குளிக்கும் குடியை ஒழிப்போம். பாதையை மாற்றும் போதையை ஒழிப்போம். மதுவால் உங்கள் எதிர்காலத்தை மூழ்கடிக்காதீர்கள். மது என்னும் போதையில் செல்பவன் மரணத்தை நோக்கியே பயணிப்பார். ஒரு பாடல். கழுகட பக்கம் போகாதே, காலை பிடித்து கெஞ்சுகிறேன். கழுகட பக்கம் போகாதே, காலை பிடித்து கெஞ்சுகிறேன். கண்ணும் புகைந்திடும், நெஞ்சும் பரண்டிடும், கைகாலும் உலர்த்திடும் அந்த கண்ணாலே. கழுகட பக்கம் போகாதே, காலை பிடித்து கெஞ்சுகிறேன். கடவுள் தந்த பல மரங்கள் தானடா, கடவுள் கண்ணை தொட்டதுண்டோ கேளடா. கடவுள் தந்த பல மரங்கள் தானடா, கடவுள் கண்ணை தொட்டதுண்டோ கேளடா. வாய்ப்பொழுக்கும் மறந்திடும் உலகு நாளும் பாலிருக்கும் நாளும் வருவோம். கழுகட பக்கம் போகாதே, காலை பிடித்து கெஞ்சுகிறேன். குடியை பற்றி ஒரு பாடல். குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டா குழந்தைகள் குடிக்காதே. நீ குடிச்சிருந்தா உலகம் மதிக்காதே. உன் வீட்ட ஒரு கழுத மூலம் மிதிக்காதே. குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டா குழந்தைகள் குடிக்காதே. நல்ல மனுஷன் சாரா என்ற தொட்டதும் இல்லை, அதை தொட்டவர லேசில நான் விட்டதும் இல்லை. நல்ல மனுஷன் சாரா என்ற தொட்டதும் இல்லை, அதை தொட்டவனே லேசில நான் விட்டதும் இல்லை. மனுஷனோட ரத்தத்தை அட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும். மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும். அதுதான் இந்த தீய பழக்கங்களை எதுவுமே நாம் ஏற்றாமல் பார்த்துக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு